Hi viewers, welcome to GMathi Max. In the video, we will exercise 3.3 la third question la first substitution paakrom. Idhula enna kuduthirukanga appadina rendu polynomials kuduthirukanga adude LCM kuduthirukanga rendu pallurukkuvaigal adude MEPO ma kuduthirukanga MEPO va ketirukanga GCD ketirukanga nama kandupidikka porom MEPO va question ketirukanga so nama kuduthukapatta first pallurukkuvai f of x appdi eduthukrom. Apoi 12 into x power 4 minus x cube. Ida vandu karani paduthanum. Factorize pananum. Apoi nama idukku enna seiyaporum appadina 3 4s are appdin pirikalam. So ida 3 4s are pirikalam. So 3 into 4 appdin pirikalam. Ena inga adutha numbers paakalam. Iduvum multiple of 4 dhaan. So adanal 4 a pirikiren. Inga 4 a pirik mudiyadha oru number irukna chinna chinna da paha karani la pirichikalam. Prime factors ah pirichu vechikalam. Seri ipo inga vandu 3 4s are 12. Adutha idu rendu term layum x cube idhayum oru x cube irukku. Inga x cube ena x power 4 a x cube into x x power x cube into x nadalam so inge x cube irukkanaala or x cube common a veliye eduthrom appo meedi or x irukum minus x cube already veliye eduthutom so indha edathula 1 irukum 1 into x cube nu edalam endha term eduthra andha edathula 1 irukum so idhan appo idellame vandu f of x odaye kaarani factors kandupidichom adutathu g of x oda factors kandupidikka porom g of x vandu 8 into x power 4 minus 3x cube plus 2x square அப்படிน இருக்கு இதை நாம ஃபேக்டரைஸ் பண்ணனும் 8 அப்ப 2 4 சார் 8 அப்படிน பிரிக்கலாம் அடுத்து இந்த மூணு டம்லயும் பாத்தீங்கன்னா இங்க x square இருக்கு இதுல x cube இருக்கு இதுல x power 4 இருக்கு சோ லீஸ்ட் பவர் வந்து 2 இதுல எல்லாமே எல்லாத்துலயே இருக்குன்றதனால அத காமன் ஃபேக்டரா பொது காரணி வெளிய எடுக்கறோம் x power 4 ல x square போயிச்சா மீதி ஒரு x square இருக்கும் உள்ள minus 3 x cube la x square வெளிய எடுத்துட்டோம்னா ஒரு x இருக்கும் plus இங்க x square வெளிய ஆல்ரெடி எடுத்துட்டோம் அப்ப மீதி இங்க plus 2 மட்டும் தான் இருக்கும் சோ இதெல்லாம் ஃபேக்டர்ஸ் இதோட ஃபேக்டர்ஸ் g of x ஓட ஃபேக்டர்ஸ் இப்போ நம்ம LCM LCM கொடுத்திருக்காங்க எல்லாருக்கு அடுத்து GCD கேட்டிருக்காங்க GCD க்குரிய ஃபார்முலாவை நாம எழுதிக்கிறோம் GCD MEPO va equal to f of x into g of x divided by l அதனுடைய LCM மீப்போமா இப்போ நாம அத அப்படியே சப்ஸ்டிட் பண்ண போறோம் சப்ஸ்டிட் பண்றோம் f of x ஓட வேல்யூ என்ன அப்படினா ஃபேக்டரைஸ் பண்ணத நாம எழுதுறோம் 3 into 4 into x cube into x minus 1 into g of x எழுதுறோம்னா 2 into 4 into x square into x square minus 3x plus 2 divided by LCM LCM கொடுத்திருக்காங்க 24x cube into x minus 1 into x minus 2 கொடுத்திருக்காங்க சோ நாம அடுத்து இதல கேன்சல் பண்ண சான்சஸ் இருக்குறதெல்லாம் நாம கேன்சல் பண்ணிடுறோம் 1 3 is 3 8 3 is 4 8 3 24 1 4 is 4 2 4 is 4 இந்த 2 கேன்சல் ஆயிடும் அப்ப மீதி இங்க வேற என்னன்னா இருக்கு இந்த x cube கேன்சல் x minus 1 x minus 1 ஹோல் டம் கேன்சல் அடுத்து மீதி என்ன இருக்கு 4x square இருக்குனால சோ 4x square into x square minus 3x plus 2 divided by x minus 2 இது மீதி டம் இருக்கு இதுதான் நமக்கு தேவையான GCD GCD அல்லது MEPO va இந்த மாதிரி தான் நம்ம GCD கண்டுபிடிக்கலாம் கொடுக்கப்பட்ட உங்களுடைய GCD கண்டுபிடிக்கலாம் அடுத்து இரண்டாவது ப்ராப்ளம் பார்த்தோம் அப்படினா அது என்ன சொல்றாங்க அப்படினா கொடுத்திருக்காங்க ரெண்டு பாலினோமியல் x cube plus y cube கொடுத்திருக்காங்க அது ஒரு பாலினோமியல் ஒரு பல்லுறுப்புக்கோவை இன்னொரு பல்லுறுப்புக்கோவை x power 4 plus x square y square plus y power 4 கொடுத்திருக்காங்க அடுத்து LCM கொடுத்திருக்காங்க MEPO va கொடுத்திருக்காங்க ரெண்டுக்குமான MEPO va ரெண்டு கோவைகளுக்குமான MEPO va கொடுத்திருக்காங்க x cube plus y cube into x square plus xy plus y square கொடுத்திருக்காங்க GCD கேட்டிருக்காங்க GCD கேட்டிருக்காங்க அதாவது MEPO va கேட்டிருக்காங்க இப்போ நாம இது எப்படி செய்யலாம் அப்படிங்கறத பார்க்கலாம் பாருங்க இப்போ இதுக்கு முன்னாடி இத வந்து f(x) அப்படினு எடுத்துக்கலாம் இது g of x அப்படினு எடுத்துக்கலாம் அப்ப இந்த f of xன்றது இது என்ன ஃபார்மட்ல இருக்கு அப்படினா a cube plus b cube ஃபார்மட்ல தான் இருக்கு डायरेक्टली அது அப்படியே ஃபார்முலா தான் அப்படியே நம்ம எழுதிக்கலாம் அப்ப f of x equal to
x cube plus y cube. இது direct formula தான். So x plus y into x square minus xy plus y square. இது ஒரு factor, இது ஒரு factor. இரண்டு காரணிகளா பிரிச்சு எழுதிட்டோம் f of x. அடுத்து g of x வந்து இங்க எடுக்கும் போது g of x equal to x power 4 plus x square y square plus y power 4 அப்படின்னு இருக்கு. இதுக்கு தனியாக காரணி கண்டுபிடிக்கணும். அதை எப்படி காரணி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத நான் சொல்றேன். பாருங்க முக்கியமானது இது x power 4 plus x square plus y power 4 அப்படின்னு இருக்கு. இதை நம்ம என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா இதில் இதை வந்து x square the whole square எழுதலாம். y power 4 y square the whole square எழுதலாம். இப்போ இது ஏ ஸ்கொயர் இங்கே பி ஸ்கொயர். ஏக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, பிக்கு பதிலாக ஒய் ஸ்கொயர் இருக்குது. இப்போ ஏ ஸ்கொயர் பி ஸ்கொயர் இருக்குது. அப்போ நடுவில் டூ ஏபியாக இருந்தால் இது ஏ ப்ளஸ் பி த ஹோல் ஸ்கொயர் ஃபார்மெட் கொண்டு வரலாம். அப்போ டூ ஏபினா ரெண்டு ஏபினா ரெண்டு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு ஒய் ஸ்கொயர் வேணும். ஆனால் நம்ம கொடுத்துருக்குற எக்ஸ்பிரஷனில் வெறுமன எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் தான் இருக்குது. அதனால நம்ம என்ன செய்வோம் அந்த ஃபார்மெட் கொண்டு வரதுக்காக ஒரு எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயரையை கூட்டி இன்னும் அதே எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயரை கழிச்சிடும். ஏன்னா ஒன்றை கூட்டி அதுவே கழிக்கிறோம், அப்போ தான் மதிப்பு மாறாது. அப்போ நம்ம கூட்டும் போது இது நமக்கு இந்த முற்றுமையும் பயன்படுத்த முடியும். அதனால இந்த ரெண்டையும் எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் டேமை கூட்டி அதே டேமை கழிச்சிருவோம். அப்படின்னா மதிப்பு மாறாது, அஸ் யூஷுவல் அதே வேல்யூ தான் இருக்கும். இப்போ நம்ம பார்க்கும்போது இது எப்படி எழுதலாம்னா எக்ஸ் ஸ்கொயர் த ஹோல் ஸ்கொயர் பிளஸ் இந்த ப்ளஸ் டேம்ஸை கூட்டிக்கிறோம். இது இங்கே இதனுடைய கெழு கோஎஃபிஷியன்ட் ஒன்று, இங்கே இதனுடைய கெழு கோஎஃபிஷியன்ட் வந்து ஒன்று. அப்போ ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு, ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் பிளஸ் இந்த ஒய் ஸ்கொயர் த ஹோல் ஸ்கொயர். அடுத்தது மைனஸ் இந்த எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் கழிச்சவங்களையே அந்த டேம் அப்படியே போட்டோம். இப்போ இந்த மூணு டேமையும் பார்க்கும்போது இது ஏ ஸ்கொயர், இது பி ஸ்கொயர், இங்கே டூ இன்ட்டு ஏ இன்ட்டு பி. அப்போ நமக்கு தெரியும் ஆல்ரெடி ஃபார்முலா ஏ ஸ்கொயர் ஏ ப்ளஸ் பி த ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் டூ ஏபி ப்ளஸ் பி ஸ்கொயர் தெரியும். ஸோ இந்த ஃபார்மெட்டில் நம்ம இதை எழுத போகிறோம். சரி இப்போ எப்படி எழுதலான்னு பாருங்கள். ஏக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. ஸோ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஏன்னா இங்கே டூ ஏபி டேம் வந்து ப்ளஸ்ல இருக்கிறதுனால இங்கே ப்ளஸ். அடுத்து பிக்கு பதிலாக ஒய் ஸ்கொயர் இருக்குது. ஸோ ஒய் ஒய் ஸ்கொயர் இப்போ ஏ ப்ளஸ் பி த ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு இது மூணு பதிலாக நம்ம இதை எழுதிக்கிறோம் முற்றுமையின்படி. அடுத்து மைனஸ் எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் இருக்குது. அதை நம்ம எப்படி எழுதலாம்னா எக்ஸ் ஒய் த ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு எழுதலாம். எக்ஸ் ஒய் த ஹோல் ஸ்கொயர் அதாவது இந்த ஸ்கொயர் இஸ் ஃபார் எக்ஸ் அண்ட் ஒய் அது மாதிரி எழுதிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் எக்ஸ் ஒய் த ஹோல் ஸ்கொயர் எழுதிக்கலாம். இப்போ இது எந்த ஃபார்மெட்டில் இருக்குது அப்படின்னா இது ஃபுல்லாக ஏ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் இது ஃபுல்லாக பின்னு எடுத்துக்கிட்டோம்னா பி ஸ்கொயர். ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் ஆல்ரெடி நமக்கு தெரியும். ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்க்கான முற்றுமைக்கான விரிவு என்னன்னு தெரியும். ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி. ஸோ இதன்படி நம்ம இதை விரிச்சு எழுதுறோம். அப்போ எப்படி எழுதலாம் அப்படின்னா ஏக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் இருக்குது ப்ளஸ் பி எக்ஸ் ஒய் அடுத்தது இன்ட்டு ஏக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் மைனஸ் பி மைனஸ் எக்ஸ் ஒய். அப்போ ஏ ப்ளஸ் பி இங்கே ஏ மைனஸ் பி இந்த மாதிரி எழுதிக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கப்பட்டதனுடைய அந்த விரிவினுடைய ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிச்சிக்கலாம். இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நான் இங்கே எழுதுறேன் ஜி ஆஃப் எக்ஸில் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ஒய் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஒய். இப்போ நம்ம ஜி ஆஃப் எக்ஸை இந்த மாதிரி காரணி கண்டுபிடிச்சிட்டோம். இதை நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும் இதனாலும். அடுத்தது பாருங்கள் எல்சிஎம் ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. ஸோ டைரெக்டாக நம்ம ஜிசிடிக்கான ஃபார்முலாவே எழுதிடலாம். ஜிசிடி மீ போவாவுக்கான ஃபார்முலா ஃபார்முலா என்னது அப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸ் இன்ட்டு ஜி ஆஃப் எக்ஸ் டிவைடட் பை எல்சிஎம் அதாவது மீ போமா. இது இரு பழுதுப்பு கோவையினுடைய மீ போமா. எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா பாருங்கள் ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிச்சது இருந்தணும். எக்ஸ் ப்ளஸ் ஒய் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் இன்ட்டு ஜி ஆஃப் எக்ஸுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ஒய் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் ஒய். இது எப்படி வந்துச்சுன்றதை நான் இங்கே எழுதியிருக்கேன். சரி அடுத்தது டிவைட் பை அதனுடைய எல்சிஎம். எல்சிஎம் பார்க்கும்போது இங்கே என்ன இருக்குது எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒய் கியூப் இன்ட்டு இது புக்கில் கொடுத்துருக்குறாங்க கொஸ்டின்லேயே கொடுத்துருக்குறாங்க ப்ளஸ் எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர். கேன்சல் பண்ண சான்சஸ் இருக்கிற டேர்ம்ஸ் எல்லாம் நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒய் கியூப் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க கொஸ்டினில் எல்சிஎம். அப்போ நம்ம இதை என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா விரிச்சு எழுதிக்கலாம் இங்கே எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒய் கியூப். அப்போ இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இதை முதல் கேன்சல் பண்ண மீதி இருக்கிறத கேன்சல் பண்ணிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் தான் இருக்கு பாருங்கள். எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர் இருக்குது. ஸோ இந்த டேர்மும் இந்த ஃபுல் டேர்மும் கேன்சல் ஆகிடுது.
சோ மீதி டம் எழுதுறோம் மீதி டம் எழுதும்போது பாத்தீங்கன்னா x plus y into x square minus xy plus y square இருக்கு இந்த டம்க்கு பதிலா இந்த ரெண்டு விரிவுக்கு பதிலா நாம என்ன எழுதிக்கலாம்னா x cube plus y cube னு எழுதிக்கலாம் அடுத்து அப்படியே நம்ம வச்சுக்கலாம் விரிவு எழுதாம அப்படியே கூட வச்சுக்கலாம் அப்பதான் இங்க கன்சல்ட் பண்ண சான்சஸ் இருக்குன்றதனால அதனால மட்டும்தான் plus இங்க மீதி உள்ள டம்ஸ் எழுதிக்கோங்க minus xy கீழ வந்து x cube plus y cube அப்படியே இருக்கு இப்போ x cube plus y cube x cube plus y cube டம் கேன்சல் ஆயிடும் மீதி x square plus y square minus xy இதுதான் வந்து கொடுக்கப்பட்ட பல்லுறுப்புக்கோவையினுடைய GCD இந்த மாதிரி தான் நம்ம கண்டுபிடிச்சுக்கணும் நீ போவாங்க If you like this video, please like, share and subscribe. Thank you.